ஸ்ரீதேவா மேம் எனக்கு அம்மா. அவங்க வந்து அவங்களோட பியூட்டி அவங்கள அட்மையர் பண்ணுறதுக்கே நம்மளுக்கு டைம் பத்தாது. ஏன்னா ஷீ இஸ் வெரி பியூட்டிஃபுல். அந்த டைம் அவங்களுக்கு அந்த கேன்சர் ப்ராப்ளம் இருந்தது. அவங்க மூச்சு எடுக்கும்போதெல்லாம் இந்த மாதிரி சத்தம் கேட்டுகிட்டே இருந்தது அவங்க பக்கத்தில் போகும்போதெல்லாம். ஏன்னா கட்டி பிடிச்சி பேசுகிற சீனெல்லாம் இருக்கும்போது இங்கே நெஞ்சில் நம்ம படுக்கோம்ல, அப்போ எனக்கு அது லிட்ரலி பயங்கரமாக அந்த சத்தம் கேட்டுட்டு இருந்தது. ஸோ நான் அப்போ தான் இவங்க வீட்டிலேருந்து டெய்லி சமையல் வரும், கேரியரில் வரும். இப்போ எனக்கு வருது அந்த மாதிரி. அப்போ நான் நினைப்பேன், ஓ உங்களுக்கு வீட்டில் தான் வருமா, ஓ இவங்களுக்கு ஏசி ரூம் கொடுத்துருக்கா, நம்ம புதுசு இல்லை குட்டியாக இருந்தேன் நான். எனக்கு என்ன 16-17 இயர்ஸ் இருக்கும் அந்த டைம். ஸோ அவங்க வந்து அவங்க சின்ன ஏஜ் வந்து இன்னொரு பொண்ணை வச்சு இவங்க பண்ணாங்க. அவங்க பொண்ணு தான் நான். அப்போ அவங்க டேரக்டர்கிட்ட சொன்னாங்க, எனக்கு அந்த பொண்ணு பிடிக்கல, மீராவே வச்சு பண்ணியிருக்கலாம்ல, என் சின்ன வயசு கூட மீராவே பண்ணியிருக்கலாம்ல. எனக்கு அப்படியே பட்டர்ஃப்ளைஸ் எல்லாம் வந்து அப்படியே பறந்துட்டு இருந்த சுற்றி சுற்றி. அவங்க அப்படி சொல்லியிருக்குல்ல நம்மளை. அது பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை